இப்படி தும்பிட்டேனே என் பேபிக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? I'm Dr. Fatima, consultant fertility specialist at Fatima IVF. Relax. உங்க பேபி யூட்ரஸ்ல நிறைய லேயர்ஸ்ல ஸ்னக்லி ப்ரொடெக்டடா இருப்பாங்க. ஸோ நீங்க ஸ்னீஸ் பண்றதுனாலயோ காஃப் பண்றதுனாலயோ உங்க பேபிக்கு எதுவுமே ஆகாது. நிறைய பெண்கள் இது மிஸ்கேரேஜ்க்கு ஒரு ரீசன் நினைக்கிறாங்க. தட் இஸ் அப்சல்யூட்லி ஃபால்ஸ். ஸோ த நெக்ஸ்ட் டைம் யூ ஸ்னீஸ் ஜஸ்ட் சே bless you. இன் கேஸ் யூ ஹாவ் chronic cough இல்லை chronic sneezing இருந்ததுன்னா உங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஷார்ட் சர்விக்ஸ் இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்தும் காஃபிங் அண்ட் ஸ்னீசிங் ரெக்கரண்டா இருக்குன்னா கண்டிப்பா உங்க டாக்டர் கிட்ட பேசுங்க.